Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. So இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு சண்டே vlog தான் பார்க்க போறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு vlog வந்து பண்ணி, அதனால தான் சரி இன்னைக்கு சண்டே vlog full day vlog வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிருக்கேன். ஸோ இந்த சண்டேல வந்து நான் என்னென்னலாம் பண்ண போறேன் அப்படிங்கிறது உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்போ வீடியோஸ் போற நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்களும் தவறாம நம்மளோட வீடியோஸ் வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சண்டே ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் ரைஸ் தான் வந்து செய்ய போகிறேன். ஸோ அதுக்கான வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து உரிச்சு வைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா பாப்பாவுக்கு வந்துட்டு பால் கொடுத்துருக்கேன். அவள் வந்து டிவி டைனி ஃபுட்ஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ அதை பார்த்துட்டே வந்து அவள் வந்து பால் குடிச்சிக்குவா. ஸோ அந்த கேப்பில் வந்து நானும் வந்து பூண்டு வெங்காயம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உரிச்சு வச்சுருவேன். ஸோ பாப்பா நிலா வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து ஃப்ரீயாக போட்டு விட்டேன். ஸோ வந்து முட்டி போட்டு தவழ்றா அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக அவளை வந்து பாய் போட்டு கீழே விட்டுட்டோம் அப்படின்னா அவள் பாட்டுக்கு ஃப்ரீயாக பண்ணுவாள். அண்ட் வந்து இந்த வீடியோ எடுத்தது வந்து 3 வீக்ஸ்க்கு முன்னாடி. ஸோ என்ன ரீசன்னால வந்து 3 வீக்ஸாக வந்து நான் வந்து வீடியோ போடல அப்படிங்கிற காரணம் வந்து நான் தனியாக ஒரு வீடியோவாக நான் வந்து மேக் பண்ணி போடுறேன். ஏன்னா இதில் சொன்னோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. அண்ட் பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் சாப்பாடு வந்து ரைஸ் வந்து போட்டுட்டேன். ஸோ நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், நான் வந்து சாதம் வந்து வடித்து தான் சாப்பிடுவேன், குக்கரில் வந்து வைக்க மாட்டோம். அண்ட் கறி குழம்புக்கு வந்து ஆஸ் யூஷுவல் நான் வந்து ஆல்ரெடி ஒரு தனியாக வந்து மட்டன் குழம்பு வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்றத வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். சப்போஸ் யாருக்கா வேணும் அப்படின்னா அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ ஒன்றும் கிடையாது, நம்ம வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, அதுக்கப்புறம் ஒரு மராட்டி முக்கு, ஸோ இந்த மாதிரிலாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து தக்காளி, இந்த மாதிரி விஷயம்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கணும். வதக்கினதுக்கப்புறமா வந்து மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து போடணும். ஸோ உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா A to Z வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து மட்டன் குழம்பு வந்து இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் அந்த வீடியோ போய் பார்க்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய விலாகில் வந்து நான் வந்து மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிட்டேன். அதனால் வந்து இதில் நான் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ பார்த்திங்கன்னா வந்துட்டு ரைஸ் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து வடிக்க போகிறேன். ரைஸ் வந்து நீங்கள் வந்து வடித்து சாப்பிட்றதுனால வந்து உங்களுக்கு வந்து நல்லது தான். ஸோ வந்து நல்லா வந்து தொப்பெல்லாம் போடாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து ரைஸ் வந்து வடித்து சாப்பிட்றது. ஏன்னா நிறைய கார்போஹைட்ரேட் வந்து நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வேளையுமே வந்து ரைஸ் தான் எடுத்துக்குவேன். அதனால் வந்து நிறைய தொப்பை போட்டுரும் அப்படிங்கிறதுனால வந்து வடித்து தான் சாப்பிடுவோம். ஸோ பார்த்திங்கன்னா வந்து மட்டன் மசாலா, கறி மசாலா, மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஸோ இந்த மாதிரி மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வந்து நம்ம வந்து விடணும். ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து மட்டன் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒன்ஸ் கழுவி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மட்டன் போட்டு நம்ம வந்து நல்லா அந்த மசாலாவில் வந்து நல்லா பெரட்டணும். ஸோ பெரட்டினதுக்கப்புறமா வந்து தண்ணி விடும், அந்த கறியிலேருந்து கொஞ்சம் வந்து தண்ணி வந்து வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம வந்துட்டு மூடி வச்சு விசில் வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்துட்டு 1 ஸ்பூன் கசகசா, 4 கிராம்பு, ஒரு துண்டு வந்து பட்டை போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ஸோ அரைச்சிட்டு அதை வந்து குழம்பு விசில் விட்டு இறக்குனதுக்கப்புறமா அதை வந்து ஊற்றணும். அந்த பேஸ்ட் வந்து ஊற்றணும் அப்படின்னா அது வந்து ரெடி ஆகிடும். அது ஊற்றுனதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த தேங்காய் பால் வாசனை வந்து போகும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து வந்திருக்காரு. ஸோ சண்டே வந்து கடை லீவு அப்படிங்கிறனால அவர் வந்திருக்காரு. ஸோ வந்துட்டு பாப்பா கூட வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறமா போனார். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ குழம்பு வந்து இன்னும் வந்து விசில் வந்து விடலை. ஸோ ஒரு 4 விசில் என்னமோ தான் வந்துச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன். கிளைமேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி மூடி காஞ்சிச்சு. கண்டிப்பாக வந்து மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அன்றைக்கி மழை வந்துச்சு. ஏன்னா இது வந்து இன்றைக்கி தான் வந்து நான் வந்து பேக் வாய்ஸ் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட வந்து இந்த வீடியோ எடுத்து வந்து 3 வீக்ஸ் ஆச்சு. ஸோ நான் இன்றைக்கி தான் வந்து பேக் வாய்ஸ் கொடுக்குறேன். ஸோ என்ன காரணத்தினால நான் வந்து 3 வீக்ஸாக வந்து வீடியோ போடலை அப்படின்னா வந்துட்டு ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ பயங்கரமான ஒரு விஷயம். ஸோ அது வந்து நான் கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட் விசிலு. ஸோ 7 விசில் நான் விட்டுட்டேன். ஸோ 7 விசில் விட்டதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வந்து அந்த குக்கரை வந்து கூல் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விசில் வந்து எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்திங்களா, நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து மூடி திறந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கறி நல்லா வந்துட்டு அந்த அந்த ஜூஸ்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். வாசனை அந்த ஸ்மெல்லே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து தேங்காய் பால், நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பால் வந்து அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஸோ பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவளுக்கு பசி எடுத்துருச்சு. ஸோ அவளுக்கு வந்து நம்ம ஏதாவது கொடுக்கணும். ஸோ செர்லாக் அந்த மாதிரி ஏதாவது நான் ஃபுட் வந்து கொடுக்கணும். ஸோ கொடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு அவளை வந்து தூங்க வச்சுட்டு தான் வந்து நம்ம வந்து சாப்பிட முடியும். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுற வரைக்கும் வந்துட்டு அவள் வந்து பொறுமையாக இருக்க மாட்டா. அதனால் வந்து அவளை தூங்க வைக்கணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து சஷு வந்து விளையாடிட்டு இருக்கா. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து குழம்பு வந்து நம்மளோடது வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்களா செம்மையாக இருந்தது. அன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நல்லா வந்து சாப்பிட வேண்டியது தான். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வடிச்சிட்டேன். ஸோ வடிச்சிட்டு அங்கே வந்து இறக்கி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து சாப்பிட வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. ஸோ சாப்பிட்ட உடனே வந்து ஒரே ஒரு மயக்கமாக இருக்குது, தூங்கலாம் போலே இருக்குது. பட் வந்து தூங்க முடியாது. ஒரு 2லேருந்து 3 மணிக்குள்ளே வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து வந்துருவார். ஸோ வந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்பயுமே வந்து சண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா தோட்டத்துக்கு போயிடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பா கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, கோல்டு அப்படிங்கிறதுனால வந்து சரி ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே தான் வந்து போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சில பல வேலைகள்லாம் செய்யணும். வீடெல்லாம் வந்து பெருக்கி விடணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து துணி வந்து மேலே காஞ்சிட்ருக்கு, பாப்பாவோட துணி, எங்களோட துணி எல்லாமே அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்கணும். ஸோ அந்த மாதிரி வேலைகள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் சஷுவை குளிக்க வைக்கணும், நிலா வந்து குளிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு நான் வந்து ரெடி ஆகணும். இவ்வளோதான் வேலை. ஸோ நம்ம வந்து ஒன்று டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு போயிட்டு நேற்று தோச்ச துணி எல்லாமே காஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மடிச்சு வைக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு பெருக்கணும். பாப்பா வந்து தூங்கிட்டு தான் இருக்கா. ஸோ அந்த கேப்லேயே வந்து நானும் சஷும் வந்து குளிக்கணும். ஸோ குளிச்சதுக்கப்புறமா வந்துட்டு நிலாவை குளிக்க வைக்கணும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் சஷு எல்லாமே வந்து குளிச்சு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நிலாவையுமே வந்து குளிக்க வச்சுட்டு மறுபடியும் வந்து தூங்க வச்சுட்டேன். ஏன்னா இந்த கேப்பில் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்ணும். அதனால் அந்த மதியான சாப்பாடு வந்து சாப்பிட்ணும். நான் வந்து ரைஸ் தான் எடுத்துக்க போகிறேன். பாப்பாவுக்கு வந்து தோசை சுட்டு தர போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். நான் வந்து தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்காக தான் தோசை. நான் வந்து ரைஸ் சாப்பிட்ருவேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து பொட்டு மட்டும் வச்சிட்டா சரி, அவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. மேக்கப் வந்து எல்லாமே முடிஞ்சுது. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டே இருக்காரு. ஸோ வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தோட்டத்துக்கு போகலாம். ஓகேவா? அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்துட்டு மழை பெய்யறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வரவே இல்லை. அவங்க வந்து 2 மணிக்கே வரேன்னு சொன்னாங்க. ஆனால் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மணி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு 4-5 மணிக்கு தான் வந்து கிளம்ப முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா 1 மணி நேரம் வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. செம்ம மழை அன்னைக்கு. ஸோ பாப்பாவுமே வந்துட்டு தூங்கிட்டு இருந்தா. சரி தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறமா வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து வெயிட் பண்ணேன். அதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா நிலா வந்து எந்திரிச்சிட்டா. ஸோ எந்திரிச்சதுக்கப்புறமா அவ கூட வந்து பேசிட்டு விளையாடிட்டு இருந்தோம். ஆனால் மழை வந்து விடவே இல்லை, செம்ம மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. ஸோ அவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மழையில் நனைஞ்சிட்டு வர வேண்டாம், சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். பாப்பா கூட வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மழையிலே நனைஞ்சிட்டே வந்துட்டாங்க. சரி டைம் ஆயிடுச்சுன்னா வந்துட்டு தோட்டத்துக்கு போனோம் அப்படின்னா இருட்டாயிடும் இல்லையா. ஸோ அப்போ வந்து போகிறது வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிறதுனால வந்து சரி கொஞ்சம் தூரம் கொஞ்சம் முன்னாடியே வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பும் போதுமே வந்து மழை வந்து பெஞ்சிட்டே தான் இருந்தது. கொடை பிடிச்சிட்டு தான் வந்து நான் வந்து பாப்பா வந்துட்டு காருக்குள்ளேயே நான் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சேன். ஏன்னா ஒரு தூரல் கூட வந்து அவன் மேலே வந்து படவே விடலை. ஏன்னா கோல்டு பிடிச்சிச்சுன்னா வம்பா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டோர் ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு, அதாவது விண்டோஸ் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி தான் கூட்டிகிட்டு போனோம். குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா வந்துட்டு ரொம்ப இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா தான் கூட்டிகிட்டு போனோம். மழை வந்து விடவே இல்லை. இருந்தாலுமே வந்து ஒரு பக்கம் வந்து பயமாகவே இருந்துச்சு. சரி நம்ம வந்து தோட்டத்துக்கு போனோம் அப்படின்னா வந்துட்டு அங்கே வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னா கசகசன்னு ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசனையாகவே இருந்தது. பட் லக்கிலி வந்து பார்த்திங்க அப்படின்னா தூறல் தான் இருந்தது. மழை வந்து ஹெவியாக மழைலாம் பெய்யல, லைட்டாக வந்து தூறல் தான் நம்மளுக்கு தோட்டத்தில் வந்து லைட்டாக தூறல் தான் போட்டுட்டு இருந்தது. அதனால் வந்து நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து கிட்ட நெருங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா வந்து மழை அப்படியே ரசிச்சுட்டு நல்லா வந்து ஒரு ரெய்னி vlog மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணோம் நான், சஷு எல்லாருமே. பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மிரரில் வந்து இந்த மலைத்துளியை பார்க்கும்போதே வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். ஸோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு என்னை ரொம்ப அட்மையர் பண்ண விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டி தான். இது வந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அப்படியே ஒரே இடத்துல பயங்கரமாக அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு அப்படியே நின்றுடுது. ஸோ நாங்கள் ஹாரன் அடித்ததுக்கப்புறமா தான் வந்து அது கிராஸ் பண்ணி போச்சு. ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. அந்த மலையில் சினிமாவில் பார்க்குற மாதிரி இருந்தது.
ஸோ நம்ம வந்து வந்தாச்சு, தோட்டத்துக்கு வந்து வந்தாச்சு. நான் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன், நிறைய விலாக்லேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வந்து இந்த வீடியோ வந்து 3 வீக்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஃபுல்லாகவே வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு சில வேலை தான் இருக்குது. கூடிய சீக்கிரமே வந்து பால் காய்ச்சல் வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ எப்போ வந்து நாங்கள் வந்து வீடு வந்து பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கம்மிங் 20 வந்து நாங்கள் முகூர்த்த நாள் வருது இல்லையா. ஸோ அது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு முகூர்த்த நாள். ஸோ வரலட்சுமி பூஜைலாம் அன்றைக்கி வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த நாள் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவணி மாதம் ஸ்டார்டிங்லேயே வரக்கூடிய முதல் முகூர்த்த நாள் அதுதான். ஸோ அப்போ வந்து நாங்கள் வந்து பண்ண போகிறோம். ஸோ அது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 days தான் இருக்குது. ஸோ வர வெள்ளிக்கிழமை தான் வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிரகப்பிரவேசம் வந்து பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப வந்து கிராண்டாலாம் கிடையாது. ஸோ நான், எங்கள் மாமியார் மாமனார், அதுக்கப்புறமா என்னோட அம்மா அப்பா, அவ்வளோதான். வேறு யாருமே வந்து கூப்பிடல. ஸோ அதுக்கு சில காரணம் இருக்குது. நான் நாளைக்கு சொல்லக்கூடிய வீடியோவில் வந்து நான் வந்து சொல்கிறேன். ஸோ எதனால் வந்து 15 days நான் 16 அதாவது 15 days கூட இல்லை, ஒரு 3 weeks நினைக்கிறேன். 3 weeks வந்து ஏன் வீடியோ போடல அப்படிங்கிற காரணத்தோட நான் வந்து சேர்த்து சொல்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும் எதனால் வந்து மற்றவங்களை வந்து கூப்பிடல அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து இருக்காங்க இல்லையா. ஸோ நான் வந்து ஆல்ரெடி என்னோடய பர்த்டே விலாக்லேயே வந்து உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ அவங்க வந்து வந்திருந்தாங்க. முரளி அண்ணா, தேவி, அவங்களோட ஒய்ஃப் பேர் வந்து தேவி. ஸோ அவங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்க பாப்பா பேர் வந்து பூஜா. ஸோ அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தோட்டத்தை வந்து ரொம்ப லைக் பண்ணி வருவாங்க. ஸோ வந்து கிளைமேட் நல்லாயிருக்கு, குழந்தைய வந்து ஃப்ரீயாக விளையாட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. அப்பப்போ வருவாங்க அண்ணா. ரொம்ப நல்ல கேரக்டர், ரொம்ப வந்து எல்லார் மேலேயுமே வந்து கேரிங்காக இருப்பாங்க. ஸோ அவங்க ஃபேமிலி வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்திருந்தாங்க. ஸோ பாப்பா வந்து ரொம்ப நாளாக அவங்க வந்து எப்போ பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா என்னோடய பர்த்டே விலாக் அப்போ தான் வந்து நிலாக்குட்டியை வந்து அவங்க தூக்கினது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 months 3 months கிட்டே ஆயிடுச்சு. அதனால் வந்து ரொம்ப தூக்கி வச்சு கொஞ்சிட்டே இருந்தாங்க. சரி, தூரல் வந்து லைட்டாக 1-2 போட்டுட்டு இருந்ததுனால வந்து நானும் வந்து மேலே வந்து பாப்பாவுக்கு வந்து கவர் பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த மலைத்துளியெல்லாம் அப்படியே இந்த இலை மேலே செம்மையாக இருந்தது. அப்படியே உதிரி விட்டு விளையாடிட்டு இருந்தோம். ஸோ சஷுமே பார்த்திங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணியிருந்தா. அவளுக்கு ஒரு ஆள் செட்டு கிடச்சிட்டாங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 வயசு ஆகுது. அந்த பாப்பாவுக்கு வந்து 4 வயசு ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரே ரேஞ்ச் தான். அவங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு வந்து கரெக்டாக இருந்தது 2 பேருக்குமே. ஸோ எப்போ வந்து இவளை கூட்டிகிட்டு வந்தாலும் பூஜாவுமே வந்துடுவா. ஸோ 2 பேருமே வந்து ஜாலியாக விளையாடுறதுக்கு வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு மேலே வந்து நம்ம நிற்கிறோம். ஸோ மொட்டை மாடியில் வந்து நம்ம வந்து ஏறி நிற்கிறோம். ஸோ அங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா வியூ வந்து சூப்பராக இருந்தது. நல்லா சில்லுன்னு காற்று ஒரு பக்கம், அப்படியே மலை சாரல் ஒரு பக்கம் லைட்டாக தூரிட்டு செம்மையாக இருந்தது. இன்னும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆகலை. அதனால் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. பட் நேரில் வந்து நம்ம பார்க்கும்போது வந்து செம்ம அப்படியே ஒரு மாதிரி நேச்சுரலாக சூப்பராக இருந்தது. ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறதுனாலே என்னவோ தெரியல, கடவுளுக்கு வந்துட்டு இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டாருங்க. ஸோ வந்து ஒரு 20 days-ஆகவே வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து உடம்பு முடியல. ஸோ அது வந்து என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாமே வந்து நாங்கள் தனியாக வந்து வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா என்னாச்சு, ஏன் வந்து நீங்கள் வீடியோவே போடல, டெய்லியுமே போடுவீங்களே ஏன் போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. ஸோ நான் நிறைய பேருக்கு வந்து கமெண்ட்ஸுமே வந்து நான் பண்ணலை. ஸோ இதெல்லாமே தான் ரீசன். ஸோ அவ்வளோதான், இந்த vlog வந்து இதோட முடிய போது. உங்களுக்கு இந்த vlog வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.